விட்டுக்கொடு விருப்பத்துடன் விட்டு கொடுப்பவங்க கெட்டு போவதில்லை கெட்டு போவங்க விட்டு கொடுப்பதில்லை இதுக்கு ஒரு அழகான ஒரு கதை ஒன்று இருக்கு பார்க்கலாமா அடர்ந்த காற்றில் குளம் ஒன்று இருந்தது அதில் தண்ணீர் குடிப்பதற்கு சிறுத்தை ஒன்று வந்தது அப்போது காட்டு ஒன்றும் அங்கே வந்தது காட்டெருமையை கண்ட சிறுத்தை பேகொலி எழுப்பி நான் தான் முதலில் தண்ணீர் குடிப்பேன் என்றது இதனை கேட்டு காட்டெருமை அஞ்சவில்லை சிறுத்தைக்கும் காட்டெருமைக்கும் இடையே வாய் சண்டை வளர்ந்தது இவற்றின் சண்டையை கேட்டு வானில் பறந்து கொண்டிருந்த கழுகுகள் கூடின தலைவனான கழுகு மற்ற கழுகுகளிடம் இவற்றுக்கு இடையே இன்னும் சற்று நேரத்தில் பெகுண்டை மூலப்போகுவது இறுதியில் யார் வெற்றி பெற்றாலும் நமக்கு கவலை இல்லை ஏனென்றால் தோற்ற விலங்கு நமக்கு நல்ல உணவாகும் என்றது கழுகுகளின் பேச்சினை கவனிக்காத சிறுத்தையும் காட்டெருமையும் சண்டையில் இறங்கின அவை ஒன்றை ஒன்று கடுமையாக தாக்கிக் கொண்டன வெற்றி தோல்வி என்ற பேச்சுக்கே இடமின்றி சண்டையிட்டன சிறு நேரத்துக்கு பிறகு அவை இரண்டும் தற்செயலாக கழுகு கூட்டத்தை கவனித்தன அவை கழுகுகளின் எண்ணத்தை புகுந்து கொண்டன காட்டகுமை சிறுத்தை இதோ நம்மில் யார் இருந்தாலும் தின்னுவதற்காகவே காத்திருக்கும் கழுகு கூட்டத்தை பார் என்றது இதனை கேட்ட சிறுத்தை உண்மைதான் நமக்குள் ஆயகம் பகை இருந்தாலும் சிறிதும் சிறிதும் இடம் கொடுத்துவிடக் கூடாது என்று கூறியது மாற்றானுக்கு இடம் கொடேல் என அறிஞர்களும் கூறியிருக்கிறார்கள் ஆகவே இன்று முதல் நாம் இருவரும் நண்பர்கள் என கூறி காட்டியகுமை கூறியது இரண்டும் விட்டுக்கொடுத்து கொடுத்து நீரை குடித்தன ஒற்றுமையாக சேர்ந்து சென்றன கழுகுகள் ஏமாற்றம் அடைந்தன